ஸோ இந்த வீடியோவில் நம்ம வாட்டர் பம்ப் பெல்ட் மாற்றுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் முதல்ல இந்த டைப் ஆஃப் பெல்ட்டுக்கு வந்து மேலே ஒரு 12 இருக்கும். ஸோ அதை நீங்கள் லூஸ் பண்ணிக்கணும். அதை லூஸ் பண்ணதுக்கப்புறம் 12 ரிங்கோ காம்பினேஷனோ டபுள் ஹேண்ட் ஏதாவது ஒன்று வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ் கூட போட்டுக்கலாம். ஸோ அதை லூஸ் பண்ணி ஓரளவுக்கு ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேர் ஆல்டர்னேட்டரில் தான் பெல்ட்டோட போல்ட்ஸ் இருக்கும். மேல் போல்ட்டு லூஸ் விட்டீங்க, அந்த கீழ் போல்ட் வந்து 14. நீங்கள் அதையும் லூஸ் பண்ணணும். நீங்கள் மேலேருந்து லூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கீழே போய் லூஸ் பண்ணிங்கன்னா 4 மட்லா பட்டன் வரும். அந்த கவர் கழட்டிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த 14 போல்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் ரிங் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினீங்கன்னா லாக் ரிலீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டரை வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து புஷ் பண்ணணும். அப்போ தான் ஆல்டர்னேட்டர் வந்து முன்னாடி போகும். ஏன்னா பொசிஷன் பண்ணி வச்சுருப்போம், கொஞ்சம் முன்னாடி போகும். முன்னாடி போகும்போது பெல்ட்டு ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் 17 கிராங்க் ஷாஃப்ட்டில் வர போல்ட்டில் வரதை பாக்ஸ் போட்டு ரிங்கை வச்சு கழட்டலாம். இதுக்கு 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் பெல்ட்டு டூல்ஸ் யூஸ் பண்ணி கழட்டலாம், இல்லை ஏசி பெல்ட் கழட்டிட்டு கழட்டலாம், இல்லைன்னா ஏசி பெல்ட்டுக்குள்ளே வச்சு கழட்டிக்கலாம். நம்ம ஆப்ஷன்ஸ் பொறுத்து தான். அந்த பெல்ட்டு வந்து வண்டியை பார்த்த மாதிரி பொசிஷன் இருக்கணும். பொசிஷன் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக 3 புள்ளியில் பொசிஷன் ஆகிருக்கான்னு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் மேலே போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு டயர் லீவரோ ப்ரெஷர் புஷரோ ஏதோ ஒன்று வேணும். எதுக்காகனா ஆல்டர்னேட்டர் தள்ளி பிடிக்கிறதுக்கு. அது மாதிரி தள்ளி பிடிச்சிட்டு 12 டைட் வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு பெல்ட்டு ஸ்லிப் ஆகாது, ஃபுல் டைட் பொசிஷனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கீழே போய் 14 டைட் வச்சுட்டு இன்ஜின் கார்டில் வர அந்த ஷீல்டு கழட்டணும்ல, அதுக்கு வர மட்ல பட்டன் 4 புதுசு போட்டு ஷீல்டை உட்கார வச்சுருங்க. பெல்ட் டைட் ஆகிரும். நாய்ஸும் கம்ப்ளைண்ட்டும் வராது, நாய்ஸ் வராது. தேங்க்யூ.